மிக்ஸி ஜாரில் அரை மணி நேரத்துக்கு முன்னால் கழுவி ஊற வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பு 1 கப்பு சேர்த்துருவோம். 1/4 கப்பு பச்சரிசி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சாச்சு. பேன் சூடானதும் நைஸாக அரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை உளுத்தம்பருப்பை சேர்த்துருவோம். 1 கப்பு தண்ணி. மிதமான தீயிலேயே 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிடலாம். 1/2 கப்பு நாட்டு சர்க்கரையை சேர்த்துருவோம். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். கடைசியாக 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், தேங்காய் துருவல் 1/4 கப்பு எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உளுத்தம்பருப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.